கோலமிட்டு கோலம் வர கோடமழை பெய்யாதோ மனத்து ரசாவே மனத்திரும்பும் புண்ணியரே சன்னல் ஒழுவாதோ சாரமழை பெய்யாதோ வடக்கே மழை பெய்ய வருங்கிழக்கே வெள்ளம் குளத்தாங்கரையில ஐரத்துள்ளும் கிழக்கே மழை பெய்ய கிணறெல்லாம் புது வெள்ளம் பச்சை வயக்காடு நெஞ்சக்கிள்ளும் நல்ல நெல்லு கதிர் அறுத்து உள்ள நெளி நெளியா கட்டு கட்டி அவ கட்டு கொண்டு போகையில நின்னு கண்ணடிப்பா அத்த மகன் உழவ சிரிக்கணும் உலகம் செழிக்கணும் மின்னலிங்கு படபடக்க மாறி மழை பெய்யாதோ மக்க பஞ்சம் தீர சார மழை பெய்யாதோ சனங்க பஞ்சம் மாற மயில்கள் ஆடும் கொண்டாட்டம் போடும் மாறாங்காரு கலியே குயில்கள் நாளும் தெம்மாங்கு பாடும் சோழராயில்லையே மாறி மழை பெய்யாதோ மக்க பஞ்சம் தீர சார மழை பெய்யாதோ சனங்க பஞ்சம் மாற விதையெல்லாம் செடியாகி செடியெல்லாம் காயாகி காய வித்துவோம் கைய பிடிப்பு புது தண்டட்டி போட்ட புள்ள சும்மா தளதளன்னு வளர்ந்த புள்ள ராத்தவளையெல்லாம் கொலவாகிட நான் தாமரவும் அடி மேல மாறி மழை பெய்யாதோ மஸ்க பஞ்சம் தீர சார மழை பெய்யாதோ சனங்க பஞ்சம் மாற மயில்கள் ஆடும் கொண்டாட்டம் போடும் மாறாங்காரு கலியே குயில்கள் நாளும் தெம்மாங்கு பாடும் சோழராயில்லையே மாறி மழை பெய்யாதோ மஸ்க பஞ்சம் தீர சார மழை பெய்யாதோ சனங்க பஞ்சம் மாற மாறி மழை பெய்யாதோ மஸ்க பஞ்சம் தீர சார மழை பெய்யாதோ சனங்க பஞ்சம் மாற என்னடா திருவிழா அதுவுமா அவன் தாய் பிள்ளைங்களோட வீட்டுல சந்தோஷமா இருக்காங்க. நீ என்னடா இந்த மழை தண்ணி இல்லாத காலத்துல வேணா வெயில கஷ்டப்பட்டுட்டு கிடக்குற. வீட்டுக்கு வந்தோமா ஒரு வாய் கொடசோறு சாப்பிட்டோமா கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டோமான்னு இல்லாம டேய் என்னடா நான் பாட்டு பேசிட்டு இருக்க நீ பாட்டு போயிட்டே இருக்கிற. வேலை செய்யற இடம் தான் கோயிலு, செய்யற தொழில் தான் தெய்வம். உங்க புருஷன் என் அப்பா சொல்லி கொடுத்துருக்காரு. அப்பனுக்கு புள்ள தப்பாம வந்து பிறந்திருக்க. ஏண்டா எவ்வளவு செலவாகுது? ஒரு மோட்டர் பம்பு செட் வாங்கி போட்டிருந்தேன்னா இப்படி கஷ்டப்படணுமாடா? சுவிட்ச போட்டா தண்ணி தன்னால பாஞ்சிட்டு போகுது. நீ என்னடான்னா இந்த கமலையும் கூனையும் போட்டு தூரு தண்ணி நாள் பூரா இறச்சி கஷ்டப்பட்டுட்டு கிடக்குற. அண்ணே நான் நல்லபடியா படிப்பு முடிச்சிட்டு வந்து முத வேலையா உனக்கு ஒரு பம்பு செட்டு போட்டு கொடுத்துறேன். ஓவியா ஆத்தா, என்னதான் கரண்ட் வச்சு விவசாயம் பண்ணாலும் கைப்பக்கம் வருமா? பயிர் வாடுதுன்னு தெரிஞ்ச உடனே பட்டுன்னு இறங்கி 4 கோணம் இறச்சி ஊத்திடுறோம். கரண்ட் கட்டு இருக்கிற நேரத்துல மின்சாரத்தை நம்பி சம்சாரி பருவம் பார்க்க முடியுமா? பயிர் வாடுனா நம்ம வயிறும் வாடிடும். அத்தா வா வா.
விளையாடுங்க. எங்க அண்ணன் சிலம்பெடுத்து சுத்தினா ஏத்த மாதிரி நின்னு ஒரு பையன் கம்பெடுத்து ஆட முடியாதுல்ல. அமைதி அமைதி. கடந்த 2 வருஷமா சிலம்பு போட்டியில ஜெயிச்சுக்கிட்டு வந்த வீராசாமிய நம்ம பிரசிடண்ட் ஐயாவோட மருமக தோக்கடிச்சிருக்காரு. இந்த ஊருக்குள்ள ஆம்பளங்க யாராவது இருந்தீங்கன்னா களத்துக்கு வந்து ஐயாவோட மோதி பார்க்கலாம். என்னமோ உங்க குடும்பம் சிலம்பிலேயே பிறந்ததுன்னு சொன்னீங்க. எங்க அண்ணன் சிலம்பெடுத்தா அப்படி இப்படி நீங்க எங்க இறங்க சொல்லுங்க பாக்கலாம். எங்க அண்ணன் ஜெயிச்சா என்ன சொல்ற? என் கையில இருக்கிற ஒரு பவுன் மோதிரத்தை உங்களுக்கே கொடுத்துடுறேன். அப்படி வா அண்ணே. உங்களை நம்பித்தான் ஒரு பந்தயம் கட்டியிருக்கேன். என்ன பந்தயம்? கோதாவுல இறங்குறீங்க, இறங்கி அவனை தூள் கலப்புறீங்க. அட சும்மா இருப்பா, வயக்காட்டுக்கு போறோம். நீங்க எழுதிட்டு இருந்து வம்புக்கு இழுக்க பாக்குறீங்க, அதெல்லாம் முடியாது. சும்மா என்னன்னு இப்படி சொல்றீங்க? அண்ணே உங்களை நம்பித்தானே பந்தயம் கட்டியிருக்கேன். நீங்க மட்டும் இப்ப இறங்கல, இவ இருக்காளே காலேஜ்ல போய் இதை சொல்லியே என் மானத்தை வாங்கிடுவா. அந்த புள்ள எங்க வேணாலும் சொல்லிட்டு நான் போக மாட்டேன். போ அண்ணே. ஏப்பா சுந்தரம், வயக்காட்டுக்கு போற ஞாபகத்துல வழி தவறி வந்துட்டியாப்பா? ஊருக்குள்ள யாரு ஆம்பளைன்னு கேட்டல, அதுக்குதான். ஓஹோ. எழுதுப்பா. கம்ப கையில தொடாமடுற. அண்ணே, போட்டியில ஜெயிக்கிற வரைக்கும் தொண்டையில ஒரு சொட்டு தண்ணி இறங்கக்கூடாது. போடு போடு. என்ன பெரியாத்தா? யாருப்பா அது? என்ன சுப்பமா, அடையாளம் தெரியலையா? என் மூத்த பையன் சுந்தரத்துக்கு ஒரு நாள் இளையவன். எல்லாரும் திருவிழாவுக்கு வந்துட்டு போறாங்க. என்ன சுப்பமா அப்படி பாக்குற? எல்லாம் என் பேர பிள்ளைங்க. அதுங்களுக்கெல்லாம் ஒரு கால் கட்டு போட்டேன். உன் இளைய மகன் வந்திருக்கான் போல இருக்க. திருவிழா கூட்டத்துல பார்த்தேனே. வந்திருந்தா காலேஜுக்கு போகணும்னு கொடை முடிஞ்ச உடனே போயிட்டான். ஆமா, மூத்தவன் சுந்தரத்துக்கு எத்தனை பிள்ளைங்க? இனிமேதான் அவனுக்கு பொண்ணு பாக்கணும்.
4 கழுத வயசாச்சு, இன்னுமா சுந்தரத்துக்கு கல்யாணம் பண்ணல? இவனை பாரு, சுந்தரத்துக்கு 4 வயசுக்கு இளையவன். அவனுக்கு கல்யாணம் முடிச்சு அவன் பொண்டாட்டி வாய் மயிருமா இருக்கா. இந்த ஊர்லயே 10 வரி கட்டுற குடும்பம் நம்ம குடும்பம். அடுத்த வருஷமாவது சுந்தரத்துக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி இன்னொரு வரிய கோயிலுக்கு சேர்த்து கட்டு. என்ன மாமா வரப்பு வெட்டுறீங்களா? வேற எப்படி தெரியுது? இந்த பார், உன் புருஷங்க காத்துட்டு இருக்கா, போய் கஞ்சி குடுப்பியா? வரப்பு வெட்டியா? போகடி, வேற வேலை இல்லை இவங்களுக்கு. அப்பா, என்ன சாப்பாடு புள்ள? எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு தான். என்னடா நீயே பேசிட்டு இருக்க? ஆத்தா வந்தது கூட தெரியாம அப்படி என்னடா பகல் கனா கண்டுட்டு இருக்கற? ஒண்ணுமே இல்லையே. வயசு பிள்ளைங்களுக்கு என்ன கனவு வரும்னு எனக்கு தெரியாது. என்ன வரும்? போய் கை கழுவிட்டு வா. என்ன கொண்டு வந்திருக்க சாப்பாடுன்னு? சோறா பொங்கி வச்சிருக்க சோறு. வேணா வெயில்ல மனுஷன் கஷ்டப்பட்டு இருக்கான்னு தெரியாம வாய் குடிச்சு அவர் குழம்பு வைக்க தெரியல. மனுஷன் சாப்பிடுவானா இதெல்லாம்? ஆமாண்டா, உங்களுக்கு